ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஃப்ரிட்ஜில் பெரும்பாலும் என்ன பிரச்சனை வருதுன்னா, இப்போ நிறையா ரீசெண்டாக நாங்கள் பார்த்துட்டு இருக்கோன்னா பாம்பு வந்து பூந்துருதுன்றாங்க. அது ஏன் மெயினான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஜன்னல் ஓட்டா ஃப்ரிட்ஜ் வைக்கிறோம். ஜன்னல் ஓட்டா மரம் கொடி எல்லாம் இருக்குது. இப்போ பாம்பெல்லாம் வந்து எல்லா காடி அழிக்க பாம்பெல்லாம் ரோட்டில் மணி சுற்றுது, வீட்டுக்குள்ளே வந்து போகுது. எப்படியோ போய் பூந்துக்குது. ரெகுலராக ஒரு ஃப்ரிட்ஜ் ஒரு 10 நாளைக்கு கொடுத்தா பின்னாடி என்ன இருக்குது பார்த்து க்ளீன் பண்ணி வைங்க. நம்ம வீட்டுக்குள்ளே எப்படி வேணால் வருது இப்போலாம், கொஞ்சம் ஜாக்கிரதையாக பாருங்கள். சின்ன பசங்களாம் இருக்குது. அடுத்தது இந்த இன்னொரு ஃப்ரிட்ஜில் ஒருத்தவங்க வீட்டுக்குள்ளே போய் ஃப்ரிட்ஜுக்குள்ளே போய் உட்காந்துருக்கு ஒரு பாம்பு. அது என்னன்னே புரியல. அது எப்படி வந்துச்சுன்றதே ஒரு கரெக்டான ரீசனபிளான விஷயம் எங்களுக்கும் இல்லை. இந்த வீடியோ பாருங்கள் முடிச்சு அவங்களுக்கு புரியும். அது என்னன்னா, அந்த பாம்பு எப்படி வந்துச்சுன்னா, ஒரு காரணம் என்னன்னு மெயினாக எங்களோட கணிப்பு என்ன இருக்குன்னா, கீரையில் எதனா வந்திருக்கலாம். கீரை வந்து கட்டாக வாங்கிட்டு வரோம், அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சிடுறாங்க. அது மாதிரி என்ன வந்திருக்க வாய்ப்பு உண்டு. அப்படி இல்லையா, ரெண்டாவது வந்து ஒரு ஜன்னல் ஓரமாக இருக்குன்னா, ஜன்னல் இப்போ ஒரு ஜாமான் எடுத்து நீங்கள் போய் கிச்சனுக்கு போகிறீங்க, திறந்து விட்டே போயிடுறாங்க. கொஞ்ச நேரம் வந்து தான் சாத்துறாங்க. அந்த அலாரம் அடிச்சது தான் சாத்துறாங்க. அந்த கேப்பில் என்ன வந்து பூந்துக்குச்சா என்னன்னே புரியல. அந்த ஃப்ரிட்ஜில் பாருங்கள், தெளிவாக ஓரமாக படுத்துட்டு இருக்கு பாருங்கள், முட்டை ட்ரே கிட்ட. ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரிட்ஜ்.